இதெல்லாம் என் வேலைக்காக தான் நெனச்சேன். ஆனா அப்படி இல்ல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பின் மாப்புன்றது ரொம்பவே ட்ரெண்டிங்கான ப்ராடக்ட் சொல்லலாம். வந்த புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா, ரூ. 3000 அந்த ரேஞ்ச்ல வந்து சேல் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்பலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு ₹500 வந்து கிடைக்குது. ஸோ இந்த மாப்மே பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ட்ரை பண்ணணும்னு நெனச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ வாங்கியிருக்கேன். நான் வாங்குனது பார்த்தீங்கன்னா, சக்கா சக்குன்ற ஒரு பிராண்டோட ஒரு ஸ்பின் மாப் தான். ஸோ பிளாஸ்டிக்கோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா, ஓவரா நல்லாயிருக்கு. கீழ பார்த்தீங்கன்னா, வீல்ஸ்லாம் வந்து இருக்கு. சிம்பிளா பார்த்தீங்கன்னா, நம்பளே வந்து அசெம்பிள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பின் மெக்கானிசம் மூலமா அந்த மாப் பண்றதுன்றது டைம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்பவே வந்து சேவ் ஆகும். ஸோ நான் வந்து இந்த ஸ்பின் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகும், சீக்கிரமா உடஞ்சிரும்னு நெனச்சேன். பட் 1 மந்த்துக்கு மேல யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா, நல்லா தான் வந்து இருக்கு. அந்த மாப் பண்ற டைமே பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து சேவ் ஆகுது. சீக்கிரமா பண்ணிடலான்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா, ₹500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பெஸ்ட்டான மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, வீடியோல வந்து டேக் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நீங்க இந்த ஸ்பின் மாப் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னவா இருந்துச்சுன்றத கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரியான ப்ராடக்ட் ரிவ்யூ உங்களுக்கு புடிச்சிருந்தா, கண்டிப்பா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.